ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அபீஸ் ஹேஷ்டாக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கிளைமேட் சேஞ்ச் டைமில் எல்லாருக்குமே கோல்டு, ஃபீவர், த்ரோட் பெயின் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இப்போது இருக்குது இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி ஒரு சுக்குமல்லி காஃபி குடிக்கும்போது ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். இந்த சுக்குமல்லி காஃபியை நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுக்குமல்லி காஃபி பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் வர மல்லி எடுத்திருக்கிறேன். இந்த வர மல்லிக்கு கூட நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் சுக்கு பவுடர் எடுத்திருக்கிறேன். சுக்கு பவுடர் நல்லா காஞ்ச இஞ்சியை நல்லா மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு இடிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டோன்னா நமக்கு இன்ஸ்டண்ட்டாகவே சுக்கு பவுடர் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். ஸோ இதுக்கு கூட நான் இன்றைக்கி வாசத்துக்காக ஏலக்காய் ஒரு 7 ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதுக்கு ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்காக நான் இன்றைக்கி கருப்பட்டி கரைச்சி வச்சுருக்கிறது தான் எடுத்திருக்கிறேன். ஒரு 2-3 ஸ்பூன் இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்ட சுகர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த வர மல்லி, அப்புறம் சுக்கு பவுடர், இதுக்கு கூட நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காய், அப்புறமா மிளகு இருந்துன்னா 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நான் பொடி பண்ணின மிளகு சேர்க்க போகிறேன், அதனால் இதில் சேர்க்கலை. இப்போ இதை மூடி வச்சு நல்லா கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இப்போது நம்மளோட சுக்குமல்லி பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் நான் ஒரு 2 கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம பொடிச்ச சுக்குமல்லி பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு கூட நான் இன்றைக்கி ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் காரம் லைட்டாக இருந்தால் நமக்கு தொண்டைக்கு குடிக்கும்போது ரொம்ப எதமாக இருக்கும். அதுக்காக இப்போ கடைசியாக ஸ்வீட்னஸுக்காக நான் இன்றைக்கி கருப்பட்டி கரைச்சி வச்சுருந்தது தான் எடுத்துருக்கிறேன். கருப்பட்டி தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்க்கும்போது அதோட வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஒரு கொதி வைக்க விட்டுறலாம். இப்போது நல்லா கொதித்து நம்மளுடைய காஃபி ரெடியாக இருக்குது. இதை ஒரு ஸ்ட்ரெயினரில் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்த இந்த சுக்குமல்லி காஃபியை நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு சுக்குமல்லி காஃபி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். இதே போல் நம்மளுடைய சுக்குமல்லி காஃபி, கருஞ்சீரக டீ, இந்த மாதிரி மசாலா காஃபி இதெல்லாம் இந்த டைமில் நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனும் சீக்கிரம் வராமல் நம்ம கேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி டீ அடிக்கடி எடுத்துக்கோங்க. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி கருஞ்சீரக டீ ரெசிபி நான் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.